காதல்ல தோல்வியுற்றவங்களுக்காக ஒரு சின்ன கற்பனை. உன் நிழலினுள் நிழலாய் நடக்க என் நிஜங்களை நிழல்களாக்கினேன். ஏனோ பெண்ணே, உன் நினைவினுள் என் நிஜங்களும் நிழல்களாய் இருக்கு. உன் நிழலோட நிழலா ஒரு காதலனா ஒரு கணவனா சேர்ந்து இருக்கணுங்கிறதுக்காக என்னோட ஒவ்வொரு கஷ்டங்களையும் சோகங்களையும் உன் முன்னாடி சந்தோஷமா நிழல் போல காட்டினேன். ஆனால் ஏன் தெரியல, உன்னோட நிஜங்கள்ல உன்னோட நினைவில் என்னோட நிஜங்கள் கூட நிழலாக தான் தெரிஞ்சிருக்குது. நானே உனக்கு பைத்தியக்காரனாக தான் தெரிஞ்சிருக்கிறேன். விடியும் வரை தெரியாது விடை தெரிந்த கதை வெளியறியாதென்று. நான் உன்னை காதலிக்கும் போது நீ என்னை காதலிக்கிறேன்னு சொல்கிற அந்த வார்த்தை என் தூக்கத்தில் என்னோட கனவுல நான் தூங்கிட்டு இருக்கையில் மட்டும்தான் அது நடக்கும். அது எனக்கு கண்களால் காண முடியாது, காதுகளால் கேட்க முடியாது. என் உயிர் காதலே, உன்னிரு விழியில் என் முகம் பதிக்க என் உயிர் தவிர உனக்கென்ன வேண்டும்? மை ஸ்வீட் ஹார்ட். உன்னோட 2 கண்களில் உன்னோட இதயத்தில் என்னோட முகம் உன் காதலனா கணவனா பதிகிறதுக்கு என் உயிரை தவிர உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்கேன். எப்பேற்பட்ட பைத்தியக்காரத்தனம்! உன் இதயத்தில் இடமில்லை எனில் என் உடம்பில் இதயம் இடமறியாது சொல்லியிருக்கேன். அஃப்கோர்ஸ், உன் இதயத்தில் இடம் இல்லாட்டி என்னோட உடம்புல இதயமே இருக்காது, நான் செத்துருவேன்னு சொல்லியிருக்கேன். தெரியாமல் போச்சு, உன்கிட்ட இருந்தது இதயம்னு. இல்லை, மன்னிச்சிரு, அது இதயமே இல்லை. 7 மாதம் கழிய கண்ட என் காதலியின் கால்களில் மெட்டி ஒலி கேட்க நின்றது என் இதயமடி. நான் உன்னை காதலியா மனைவியா பார்த்த சந்தர்ப்பத்தில் நீ என்ன கல்யாணம் பண்ணணும் காதலிக்கணும் அப்படின்னாலே நிறைய சம்பாதிக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும், நல்ல அந்தஸ்தாக இருக்கணும்னு கேட்டேன். உனக்காக 15 மாதம் அம்மா அப்பா யாரையும் பார்க்காம உன்னோட முகத்தையும் பார்க்காம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு 15 மாதம் கழித்து வந்த எனக்கு உன் கால்களில் மெட்டி ஒலி கேட்க நின்றது என் இதயமடி. உயிரிழக்க துணிந்தேன் உணர்வில்லாதவளுக்காக, உறங்க இடம் தர மறுத்தேன் உயிர் தந்தவளுக்காக. உன்னை பைத்தியக்காரத்தனமாக எவ்வளோ லவ் பண்ணேன், ஆனால் என் மேலே உனக்கு கொஞ்சம் கூட கரிசனை கிடையாது, ஒரு ஃபீலிங்ஸ், எந்த வித அபிப்பிராயம் எதுவுமே கிடையாது, உணர்வே கிடையாது. உனக்கு நான் சாக துணிஞ்சிருக்கேன். ஆனால் எனக்கு உயிர் தந்த என் அம்மாவுக்கு தூங்குறதுக்கு இடம் தரக்கூட நான் மறந்து